ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேவி முருகன் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைக்கான ஒரு மருந்து தான். அது எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மருந்தால் குழந்தைக்கு ஏற்படுற நெஞ்சு சளி, இருமல், குடல் புழுக்கள், கீரிப்பூச்சி இது எல்லாமே இந்த ஒரு மருந்தால் போயிடும். வாங்க நம்ம வீடியோ. இந்த மருந்து ரெடி பண்ண என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். ஒரு வெத்தலை, 2 கற்பூரவள்ளி இலை, 4 தூதுவளை, ஒரு கொத்து வேப்பிலை, 4, 5 மிளகு, 2 பல் பூண்டு, 2 துளசி இலை, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் இப்போ ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட அம்மியில் இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க, மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். ஆனால் என்கிட்ட சின்ன இடிக்கல் இருக்குது. நான் எல்லா பொருளும் போட்டு இந்த சின்ன இடிக்கல்ல இடித்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு 2 பல் பூண்டு போட்டு இந்த இடித்து எடுத்துக்கலாம். பூண்டில் பூண்டு கொடுக்கறதுனால நல்ல ஜீரணம் ஆகும். அது இல்லாமல் வயிறில் அதிகமாக கேஸ் இருந்திருந்தாலும் அந்த கேஸை எடுத்துரும். இதனால் பசங்க நல்லா சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி போடுறதுனால நெஞ்சில் இருக்கிற சளி ஜீரணத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது கூட இப்போ மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிளகையும் நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். மிளகு ஒரு 4, 5 மிளகை எடுத்து போட்டிருக்கும் போதே பப்பு நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மம்மின்னு சொல்லி ஹெல்ப் பண்ண வந்திருக்கான். குழந்தைங்களுக்கு தயார் பண்ணுற மருந்து அவங்க கையாலே ரெடி பண்ணுறப்போ அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மருந்தை நம்ம தான் ரெடி பண்ணணும்னு சொல்லி குடிப்பாங்க. குழந்தைலேருந்தே நம்ம இந்த மருந்து கொடுத்துட்ருந்தோன்னா அவங்களுக்கு வயிற்றில் ஏற்படுற அந்த கீரிப்பூச்சிலாம் வராமல் இருக்கும். ஏன்னா அவங்க வளர வளர நிறைய சாக்லேட், பிஸ்கெட்லாம் சாப்பிட்றதுனால அந்த பூச்சும் அதிகரிக்கும். இப்போ நான் தூதுவளை இலையும் இதில் போட்டு இடித்து எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் வேப்பிலையும் இதில் போட்டு இடித்து நான் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நான் எல்லா பொருளும் போட்டு இடித்து எடுத்துட்டு ஒரு வெள்ளை கலர் துணியில் இந்த சாறு புழிஞ்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வடிகட்டி இருந்தாலும் நீங்கள் அதில் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க இந்த மருந்தை. இப்போ நான் வடிகட்டிட்டு இதை எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் கொஞ்சமாக தான் இடித்து எடுத்து சும்மா ஒரு 2 சொட்டு தான் தண்ணி விட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், அரைச்சி எடுத்தால் இப்படி தான் வரும். இதை நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தால் ஒரு 6 மாதம் 7 மாதம் இருந்துச்சுன்னா 1/4 சங்கு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பையனாக இருந்தாங்கன்னா 5 வயசில் இருக்கிற குழந்தையா இருந்ததுன்னா நீங்கள் அதில் 2 சங்கு கொடுக்கலாம். இப்போ பப்பு தான் அதை குடிச்சிட்ருக்கான். கொஞ்சம் அந்த பூண்டு போட்டதுனால காரில் எடுக்கும். இருந்தாலும் அவன் சின்ன வயசுலேருந்தே அதை குடிச்சிட்ருக்கிறதுனால அவன் ஈஸியாக இன்னொரு இதுவும் குடிக்கிறான். காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி நம்மளுக்கு இந்த மருந்தெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நிறை குறை எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.